தமிழகத்துல தொடர்ந்து சில தினங்களா பெய்து வந்த கனமழையால மக்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம்னு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க அரசு தரப்புல இருந்து. இந்த நிலையில கன்னியாகுமரி மாவட்டத்துல கடந்த 3 நாட்களா பெய்து வந்த கனமழையின் காரணமா குமரி மாவட்டம் முழுவதும் வெள்ளக்காடா காட்சியளிக்கும் நிலையும் ஏற்பட்டிருக்கு. இதனால பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள இந்த நிலையில மாவட்டம் முழுவதும் 200 ஏக்கர் நிலப்பரப்பிலான விவசாய நிலம் மற்றும் 70க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு தண்ணீரும் புகுந்திருக்கு. இந்த நிலையில 6 கிராமங்களுக்கான போக்குவரத்து முற்றிலும் முடக்கி வச்சிருக்காங்க. இதனிடையே மாவட்டத்துல பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று 3வது நாளா விடுமுறையும் அளிக்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல கடந்த சில தினங்களாவே கடும் வெப்பத்தின் தாக்கம் நிலவி வந்த நிலையில நாகர்கோவில், சுசீந்திரம், தக்கலை, மார்த்தாண்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை நீடித்து வந்துட்டு இருக்கு. இன்று 3வது நாளா தொடர்ந்து நீடித்து வரும் இந்த கனமழையின் காரணமா பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. மாவட்டத்துல அதிகபட்சமா சுருளக்கோடு பகுதியில 150 மில்லிமீட்டர் மழையும், கன்னிமார் பகுதியில 136 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து நீடித்து வரும் கனமழை காரணமா மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணைகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிச்சிருக்கு. அதன்படி 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் தற்போது 44 ஆகவும், 77 அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையோட நீர்மட்டம் தற்போது 74 அடியாகவும் உயர்ந்திருக்கு. இந்த அணைகள்ல இருந்து வினாடிக்கு 3100 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால கோதையாறு, திற்பரப்பு அருவி, தாமிரபரணி ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதன் காரணமா ஆற்றின் கரையோரம் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. வெள்ளப்பெருக்கால வெளியேறிய தண்ணீர் விளைநிலங்களுக்குள் புகுந்ததால மாவட்டம் முழுவதும் சுமார் 200 ஏக்கர் நிலப்பரப்புல விவசாயம் செய்யப்பட்டுள்ள வாழை விவசாயம் பாதிப்பை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழையானது தொடர்ந்து நீடித்து வந்த அணைகள்ல இருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு அதிகரிக்க கூடும் எனவும், தொடர்ந்து மழை பெய்து கனமழை காரணமா மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் மீன் பிடிக்க செல்வதை தவிர்த்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் நிரம்பி உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் ரோட்ல வெளியேறி வந்ததால பாதிப்புகள் அதிகரித்து வரும் நிலையும் ஏற்பட்டிருக்கு. இதனால பொதுமக்கள் செல்லவும், பார்வையிடவும், செல்ஃபி எடுக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்து வந்துட்டு இருக்கு. இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டத்துல தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமா மாவட்டத்துல உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று 3வது நாளா விடுமுறை அளிச்சிருக்காங்க மாவட்ட ஆட்சியர் அரவிந்த்.